பதினெட்டாம் நூற்றாண்டு இந்திய விவசாயமும் விவசாயிகளின் நிலையம். போல அள்ளித்தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறைதான். அம்மா போல அள்ளித்தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறைதான். அம்மா போல அள்ளித்தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறைதான். அவ நட்டு வச்ச நாத்தை எல்லாம் கதிராகுறா, எங்க புள்ள குட்டி அத்தனைக்கும் பசியாகுறா. அவ காயா மத்தம் பச்ச மண்ண வளமாக்குறா, வழிகாட்டுறா. அம்மா போல அள்ளித்தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறைதான். கை சேர வருதே தூரல், அத்த உள்ள அவ போல அழகாத மண் வாசம், நண்டு சிண்டு விளையாட அழகாத சந்தோஷம். புத்துக்குள்ள கட்டேரும்பு குடியேறுதே, அதை கண்டுகிட்ட தட்டானந்தம் தடுமாறுதே. வருங்காலம் இனி சோகம் இல்ல தெளிவாகுதே, விதி மாறுதே. அம்மா போல அள்ளி தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறைதான். பட்ட மரம் பூவாக பல்லங்குழி மேடாக புட்டுகிற ஆகாயம் கொடுக்கும் சாமி, கட்டடங்கள் உருவாக வழக்காட்ட அடிச்சாங்க, பட்டினியில் பலனூறு விவசாயி மறிச்சாங்க. கண்ணை கட்டி விட்டது போல் தெரியாமலே, நாம தட்டு கட்டு நிக்கிறோமே புரியாமலே. விவசாயம் மட்டும் இல்லை எல்லாம் உயிரேதுடா உலகேதுடா. இருபத்தி ஓராம் நூற்றாண்டு இந்திய விவசாயமும் விவசாயிகளின் நிலையம். கடனுக்கு விதைநெல் வாங்கி பயிரிட்டோம், மழையை நம்பி விதை விதைச்சோம், மழையும் இல்லை நிலத்துல தண்ணியும் இல்லை, நம்ம பிள்ளைங்க எல்லாம் இப்படி கஷ்டப்படுதுங்களே பஞ்சத்துல. விவசாயம் பண்றதுக்கு வழி இல்லாம இந்த நிலைமை இப்படியே நீடிச்சதுன்னா நம்ம எல்லாருமே பூச்சி மருந்தை குடிச்சிட்டு சாக வேண்டியதுதான். மக்கம் அடிஞ்சு போறோம் யாருக்கும் தெரியலையா, மழைய நம்பி விதைய விதைச்சோ மலடாத்தம் போகுதையா. முப்போகம் விளைஞ்ச வயலு முக்காடு போட்டுடுச்சே, முழு மூச்சா உழைச்ச சனந்தான் முடிவு கட்ட பார்த்துடுச்சே. கருவறுத்து போட்டுட்டா குலமேதும் வளராது, பயிர் கருக பார்த்துட்டா எங்க உயிர் மூச்சு வசிக்காது. மக்கள் வாழ்க்கதான் இனி என்னவாகுமோ,
பொறுக்கும் குழந்தையும் அது சோத்த பார்க்கும். எதுக்கும் பயப்படாத, பயம் எதையுமே வென்றெடுக்காது, அது வெறும் வெறுப்பம் மட்டும்தான் சம்பாதிக்கும். வீட்டு வாசல்ல இருக்கிற புங்க மரத்தையும் வேப்ப மரத்தையும் வெட்டி எரிஞ்சிட்டு கேவலம் அழகுக்காக ரோஜா செடி வளர்க்குற சமூகம் தான் இது. ஒரு செடியை புடிங்கி எரியறதும் கருவில் இருக்க குழந்தைய கசக்கி கொள்றதும் ஒண்ணு தமிழ் இலக்கியம் சொல்லுது. பூமி எல்லாம் இன்றோ இங்கு சுடுகாடடா, யாரும் கேட்க நாதி இல்ல, விவசாயிகள் படும் பாடடா. நாளுக்கு நாள் அதிகரிக்கும் விவசாயிகள் தற்கொலடா, ராக்கெட் போயிடும் நம்ம நாட்டின் உண்மையான கேட்கடா. ஆட்சி மாற்றி ஆட்சி இங்க வந்திருந்த போதும் விவசாய மரண காட்சி மட்டும் நின்ற பாட இல்ல. சோறு போதும் சாமி உன நம்பி இருக்கு பூமி, உன் குரலை உலகம் கேட்க செய்ய இளைஞராங்கள் வாரா. உலகுக்கே முத்த குடிடா நம்ம குடிடா கெத்தாயிருடா, வீரம் அன்பை மீட்டெடுடா இல்ல எனில் சத்துமடிடா. கட்டி கத்த அமைதி எல்லாம் போதும் நண்பா புறப்பட்டுட்டா, விரு கொண்டு எழுந்திட்டுடா எட்டு திசையும் மிரளத்துண்டா. ஆற்றை வைத்து அன்று விவசாயம் செய்து வந்தோமானால், ஆற்றை வைத்து இன்று இங்கு அரசியல் செய்கிறாங்க. வளம் மிகுந்த நாடு அது எங்க தமிழர் நாடு, நாம் விழித்திராமல் இருந்ததாலே வந்தறிந்த கேடு. மின்சாரம் அரிசி எல்லாம் வாங்குறான், உழவுக்கு தண்ணி கேட்டா அணைய கட்டி தடுக்கிறான். வீசும் எலும்பை கவ்வுறா, புது புது பேரா சொல்லி மண்ண கூறு போடுறா. அங்கேயும் அடிக்கிறா இங்கேயும் அடிக்கிறா, மேடையில பேசுற நம்பி நம்பினாமோ ஏமாந்தது போதும், துரோகிகளை நீக்கிவிட்டு மற்ற நம்ம மாறுவோம். படைக்கிறவன் மட்டும் கடவுள் இல்ல, பயிரிடுறவனும் கடவுள் தான். என்ன பொறுத்த வரைக்கும் அடுத்த ஒலிம்பிக்ஸ்ல எத்தனை மெடல் வாங்க போறோங்கிறத விட அடுத்த தலைமுறையில எத்தனை பேர் விவசாயம் பண்ண போறோங்கிறது தான் முக்கியம். அதுதான் நம்ம வீட்டுக்கும் தேவை, நாட்டுக்கும் தேவை.